வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலுக்கு விற்பனைக்கு வந்திருக்க வண்டி பார்த்திங்கன்னா ஸ்வராஜ் கம்பெனி தயாரிப்பான 855 எஃப்இங்கிற டிராக்டர் விற்பனைக்கு வந்துள்ளது. டிராக்டரோட முழு விவரத்தை பார்ப்பதுக்கு முன்பு நம்ம சேனலுக்கு புதிதாக உள்ளவர்கள் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணவும். டிராக்டரோட மாடல் ஆஃப் தி இயர் பார்த்திங்கன்னா 2018 மாடல் வண்டி. இது ஒரு சிங்கிள் ஓனர் வண்டி. இந்த டிராக்டர் பொறுத்தளவுக்கு நல்ல ரன்னிங் கண்டிஷனில் இருக்குதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த ஸ்வராஜ் 855 எஃப்இயோட ரன்னிங் ஹவர்ஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 2100 மணி நேரம் தான் ஓடி இருக்கு. டிராக்டரோட டயர் கண்டிஷன் பொறுத்தளவுக்கு பேக் டயர் பார்த்தீங்கன்னா சுமாராக ஒரு 40% உள்ளே இருக்குது. ஃப்ரண்ட் டயர் பார்த்தீங்கன்னா ஒரு 25% உள்ளே இருக்குது. இந்த வண்டியை பொறுத்தளவுக்கு கிட்டத்தட்ட ஒரு ஃபுல் ஆப்ஷன் வண்டின்னு சொல்லலாம். ஆயில் பிரேக் உள்ளது, பவர் ஸ்டேரிங் உள்ளது மற்றும் ரிவர்ஸ் பிடிஓ ஆப்ஷனும் உள்ளது. இந்த டிராக்டரோட எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸ்னு பார்த்துட்டிங்கன்னா டாப் உள்ளது, பம்பர் உள்ளது மற்றும் பெட்டூக்கும் உள்ளது. இந்த வண்டியை பொறுத்தளவுக்கு இன்ஜின், கியர், கிரவுண்ட் போன்றவை தெளிவாக இருக்குதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. டிராக்டர் பொறுத்தளவுக்கு இன்சூரன்ஸ், டேக்ஸ் போன்றவை கரண்ட்டில் தான் இருக்குது. இந்த டிராக்டர் இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்துட்டிங்கன்னா ஈரோட்டுக்கு அருகில் உள்ளது. இந்த ஸ்வராஜ் 855 எஃப்இயோட கேட்கும் விலை பார்த்தீங்கன்னா 5.25 லட்சம் ரூபா கேட்குறாங்க. ஆனால் நீங்கள் நேரில் போய் கண்டிப்பாக குறைச்சி வாங்கிக்கலாம். இந்த விலை ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. நேரில் போகும்போது குறைச்சி கொடுத்துருவாங்க. இந்த டிராக்டர் வாங்க விருப்பமுள்ளவர் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொண்டு பேசி நேரில் சென்று வாங்கி கொள்ளவும். இது போன்று விவசாய சம்மந்தமான கருவிகளை பற்றி தெரிஞ்சுக்கோன்னா நம்மளோட சேனலை தொடர்ந்து பாருங்கள். உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களோட விவசாய கருவிகளை விற்கணும்னு நினச்சிங்கன்னா சேனலோட எபோட் பேஜில் என்னோடய மொபைல் நம்பர் இருக்குது. தேவைப்படுவோர் அணுகவும். உங்களுக்கான வீடியோ தயாரித்து போடப்படும். நன்றி, வணக்கம்.